அன்பர்களே, இன்று பௌர்ணமி, சந்தான கோபால விரதம் என்று இதனை சொல்வார்கள். மகப்பேறு வேண்டுவோர் புரட்டாசி மாத பௌர்ணமி நாளிலே ஸ்ரீ கிருஷ்ணரை வேண்டி மேற்கொள்ளப்படும் விரதம் சந்தான கோபால விரதம். இந்த நாளில் விரதத்தை முழுமையாக பின்பற்ற முடியாத நிலையில் பிரத்யேகமாக சில ஆலயங்களுக்கு சென்று அங்குள்ள சந்தான கோபாலரை வழிபாடு செய்யுமாறு கூறப்பட்டுள்ளது. அத்தகைய சிறப்புமிக்க கோவில்களில் ஒன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ண திருக்கோவில் ஆகும். இது ராமநாதபுரம் மாவட்டம் அழகன் குளத்தில் அமைந்துள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வடபுறத்தில் உள்ள அழகன் குளம் கிராமத்தில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க கிராமம் அழகன் குளம். ஆய்வுகளின்படி சங்க காலம் கடந்து கிமி 3ஆம் நூற்றாண்டினைச் சேர்ந்த பசுமை வாய்ந்த ஊரில் கடலும் வைகையும் சங்கமிக்கும் ஆற்றங்கரை சாலையில் அழகன் குளம் பஸ் நிறுத்தம் அருகில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. 2007ஆம் ஆண்டு இந்த கோவில் பிரகாரம் புனரமைக்கப்பட்டது. இந்தியாவின் தலை சிறந்த ஸ்தபதியும் திருமலை திருப்பதி தேவஸ்தான ஆஸ்தான சபதியுமாகிய திரு எஸ்கே ஆச்சாரி கலைநயத்தோடு இந்த கோவிலை வடிவமைத்தார். இங்கு பெருமாள், ஆண்டாள், விஸ்வசேனர், காளிங்கநர்தனர் முதலிய சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறையில் ஸ்ரீ சந்தானகோபாலர் திருக்காட்சி தருகிறார். இந்த பெருமாளுக்கு ரோகிணி நாளில் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றி பால் பாயாசம் செய்து வழிபட்டால் மகப்பேறு நிச்சயம் கிட்டிடும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் இந்த பெருமானை வழிபட்டு பலன் பெறுகிறார்கள். ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி நாளில் ஸ்ரீ சந்தான கோபாலர் கள்ளழகர் கோலத்தில் குதிரை வாகனத்தில் பக்தர்கள் புடைசூழ வைகை ஆற்றில் எழுந்தருளும் விழா மிக சிறப்பாக நடைபெறும். விஜயதசமி, மகர் நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தி, அனுமத் ஜெயந்தி, தமிழ் வருடப்பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி போன்றவை இங்கு விழா நாட்கள். திருமணப்பேறு, மகப்பேறு வேண்டி இங்கு பக்தர்கள் வேண்டுகிறார்கள். மாவிளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். திருவிழா நாட்களில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். இவர்களுக்கு அறுசுவையோடு கூடிய அன்னதானமும் அளிக்கப்படுகிறது. வாழ்க்கையில் நற்பேறுகளை அருளும் அழகன் குளம் ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ணா துவாமகம் சரணம் கதா. ஓம் நமோ கிருஷ்ணாய நமஹ.